ஜிராஃபி பற்றி நிறைய இருக்குது, நான் சொல்கிறேன். டேய், நேற்று நான் டின்னர் சாப்பிடும்போது டிவியில் டிஸ்கவரி பார்க்கும்போது ஜிராஃபி பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் சொன்னாங்க. அப்படியாடா? உனக்கு ஜிராஃபி பற்றி என்ன தெரியும்? ஜிராஃப் ஒரு டாலஸ்ட் அனிமல், அதுக்கு ஷார்ட் இயர்ஸ் இருக்கும். நான் ஜிராஃப் பார்க்கணுன்னா நான் என் தலையை ரைஸ் பண்ணி தான் பார்க்கணும்டா. அது மட்டும் இல்லைடா, ஜிராஃபி பற்றி நிறைய இருக்குது, நான் சொல்கிறேன். டேய், ஜிராஃபியோட டங் டார்க் பிளாக் கலரில் இருக்கும். சரியா? நான் பிங்க் கலர் தான் நினச்சேன். இல்லைடா, டார்க் ப்ளூ, பர்பிள், பிளாக் மிக்ஸ் மாதிரி இருக்கும். சயின்டிஸ்ட் சொல்கிறது என்ன, சன்பர்ன் வராமல் ப்ரொடெக்ட் ஆகுறதுக்கு அந்த மாதிரி இருக்கான். ஐயோ, டங்கு கூட சன்ஸ்கிரீன் எஃபெக்டா? எக்ஸாக்ட்லி. ஜிராஃபி ஹாட் சன்னில் ஹவர்ஸாக சாப்பிட்டு இருக்கோம்ல. பட் எவ்வளோ லாங்காக இருக்கும் டங்? அரௌண்ட் 45 to 50 சென்டிமீட்டரா, அதாவது 1 ஸ்கேல் லென்த் மாதிரி. அதை யூஸ் பண்ணி டால் ட்ரீஸில் இருக்கிற லீவ்ஸை ஈஸியாக கிராப் பண்ணும். அப்போ ஷார்ட் டான்ஸ் இருந்தா? அதுக்கும் பயம் இல்லை, ஏன்னா ஜிராஃபியோட டங்கும் மவுத்தும் ரொம்ப ஸ்ட்ராங். அதை யூஸ் பண்ணி தானி அகாக்கியா லீவ்ஸை கூட ஈஸியாக சாப்பிட்றோம். வாவ், செம்ம கிரியேச்சர்ப்பா.